2 இட்லி வேண்டும் ஹோட்டல் சர்வரிடம் கேட்டேன். சட்னியுடன் 1, சாம்பாருடன் 1. 2 இட்லி வேண்டும். ஒரு செட்டு பூரி 2 ஆனால், ஒரு செட்டு காப்பியும் 2 ஆனால், ஒரு செட்டு தோசை 2 ஆனால், ஹோட்டல் ஓனரை சந்திக்க மறந்தானா? 2 இட்லி வேண்டும். அரிசியும் தெண்டனை மாவு வலி, மாவும் தெண்டனை தோசை வலி, தோசையும் தெண்டனை வயிற்று வலி, தோசையும் தெண்டனை வயிற்று வலி, ஹோட்டல் ஓனரை சந்திக்க என்ன வழி? 2 இட்லி வேண்டும். மக்களே, அப்படின்னு நாங்கள் சின்னதில் நான் ரொம்ப சின்னதாக இருக்கிறப்ப அந்த காலேஜ் பசங்களும் அந்த பாட்டுகள் இந்த மாதிரி தான் பாடி எடிட் பண்ணி பாடி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வீடியோவெல்லாம் பார்த்து அதை நாங்கள் நாங்களும் அதேமாதிரி பாடிட்டு சுற்றிட்டுருவோம். மக்களை ஏன் சொல்ல வரேன்னா, அந்த காலத்தில் சிவாஜி அப்பயே பாடி வச்சார், 2 மனசு வேணும், இருக்கிறது ஒரே மனசு தான். ஆனால் அந்த ஒரு மனசில் அந்த 2 மனசு இருந்துச்சுன்னா இன்னும் என்ன ஆகுமோ தெரியாது. இந்த ஒரு மனசுலேயே ஊருப்பட்ட குழப்பங்கள் வந்து நிற்கிது. இந்த லட்சணத்தில் 2 மனசு இருந்து என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள்? 2 மனசு இருந்தால் இன்னும் பல பிரச்சனைகளுக்கு ஆளாயிருக்கணும் மக்களை. அதை பாருங்கள், ஒரு அழகான ஒரு பொண்டாட்டி வேணுன்றக்காக ஒரு பொண்ணை வந்து அவனுக்கு வேணுன்றக்காக ஒரு பொண்ணை அநியாயமாக கழுத்தறுத்து கொன்று புதைச்சிட்டானுங்க வீட்டுக்குள்ளேயே. வெளியே கூட போகல, வீட்டுக்குள்ளேயே புதைச்சிட்டானுங்க. இந்த மாதிரி இருக்குது மக்களை. அதனால் இந்த உலகத்தில் ஒரு மனசை வச்சே உருப்படியாக வாழ தெரியல. இதில் 2 மனசு வேணும்னு சொல்லி அன்றைக்கே அவர் வந்து பாடி வச்சுட்டு போட்டார் மக்களை. அதனால் அந்த காலத்தில் உண்மையாக லவ்ன்றது உண்மையாக இருந்துச்சு மக்களை. இப்போ இருக்கிறதெல்லாம் லவ் தான் கிடையாது. அதனால் சும்மா வந்து இவங்களாம் வந்து தேவையில்லாததெல்லாம் போட்டுக்கிட்டு குழப்பிட்டு கண்டதும் காதல் கொண்டதே கோலன்ற மாதிரி வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இது கிடையாது லவ்வான மக்களை. அந்த காலத்தில் வந்து லவ்னா எவ்வளோ, அதுக்கே ஒரு மரியாதை, அந்த வார்த்தை சொல்கிறதுக்கே ஒரு மரியாதை வேணும். அந்த வார்த்தையை சொல்லணுன்னால நாங்களாம் பயந்துக்குவோம். அந்த மாதிரி ஒரு வார்த்தை அந்த லவ்ன்றது லவ் கிடையாது, நாங்கள் காதல்னு சொல்லுவோம். அந்த காதலையே ஒரு தாட்டுக்கு 2வது தாட்டி சொன்னோம்னா எங்களை ஒரு மாதிரி மறப்பாங்க. அதனால் நாங்கள் வாயில் உச்சரிக்கவே மாட்டோம்.